சூப்பரான ஸ்டோரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஆணவத்தால் அழிந்த காக்கையோட கதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மரத்தில் நம்ம காக்கா வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது உணவுக்காக ரொம்ப தேடி அலைந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டு வந்துச்சு. ஒரு நாள் அது ஓய்வு எடுக்க ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்து இருந்தது. அப்போது அதோட தலைக்கு மேலே ஒரு குட்டி செம்மறி ஆடு பறக்கிற மாதிரியே தெரிஞ்சிச்சு. அட என்னடா இது அதிசயம், செம்மறி ஆடு பறக்குதா அப்படின்னு பார்த்துச்சு. அது ஒரு பெரிய கழுகு தூக்கிட்டு போகுது. என்னடா இது, நம்மளும் தான் நல்லா பறக்கிறோம், நமக்கு ஏன் இந்த சிந்தனை வரலை, நல்ல ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம் போலையே என யோசித்து கொண்டே ஒரு வாரம் முழுக்க ஆடுகள் இருக்கும் இடத்தை தேடி அலைந்தது. ஒரு வழியாக ஒரு பெரிய